Hi everyone. Today we had our first birding walk in Chennai. வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி எப்படி பண்ணணும் அப்படின்றது எனக்கு நிறையா கற்றுத்தரேன்னு. R1 பாடி, அப்புறம் 100-500, 200-800 இந்த லென்ஸ்லாம் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. இங்கே நிறைய பேர்ட் ஸ்பீஷஸும் இருந்தது, நான் பார்க்காததெல்லாம் இங்கே நிறைய பார்த்துருந்தேன். நல்ல குவாலிட்டியான இமேஜஸும் கிடைச்சிது. ஃபஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபி எக்ஸ்பெரிமெண்ட்காக நான் வந்து குமிழி கிட்ட இருக்க லேக் கிட்ட வந்திருக்கேன். டீம் CANON இந்தியா வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. தேங்க்ஸ் டு வைல்ட் பிக்சல்ஸ் KMV அண்ட் CANON இந்தியா.